ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नाम ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ ஓம் நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினி இதி நாமினே नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஸோ நம்ம வந்து பேசிக்கலி கிளீன்லினஸை பற்றி தான் படிச்சுட்டு இருந்தோம் நம்ம. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஹேண்ட் புக்கை தான் நான் இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வி வில் சி த என்னது பிபிடியை வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஸோ கிளீன்லினஸ் எஸ் கிச்சன் கிளீன்லினஸ்ல உங்களுக்கு எந்த இதுவும் டவுட்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ கிச்சன் கிளீன்லினஸ் ஒரு பேசிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு வாட்டி நம்ம சும்மா ஒரு ஹைலைட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதனுடைய கண்டினியூஷனா இருக்கக்கூடியதை நம்ம வந்து மிச்சம் இருக்கிறத பார்க்கலாம். இவ்வளவு தூய்மை நமக்கு தேவை என்பது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ என்டையர் ப்ரிப்பரேஷன் இஸ் பொல்யூட்டட் அண்ட் கேன் நோ லாங்கர் பி ஆஃபர்ட் அப்படின்னா நம்ம இஃப் சம்திங் இஸ் டேக்கன் பிஃபோர் பீயிங் ஆஃபர்ட் டு த டியேட்டி, நாம கூட சமைக்கும் பொழுது உப்பு இருக்கா, காரம் இருக்கா, புளிப்பு சரியா போச்சா, இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும் இல்லையா? அந்த மாதிரியான சமையல் நாம வந்து பகவானுக்கு நிவேதனம் எந்த கடவுளுக்குமே ஸோ சாமான்யமாக நம்ம வந்து ஒரு பூஜை புனஸ்காரங்களுக்காக நிவேதனம் தயாரிக்கின்றோம் என்றால் எதையுமே டச் பண்ணாம தான் நம்ம செய்வோம். அதுல உப்பு இருக்கா காரம் இருக்கலாம் நம்ம கண்டிப்பா பார்க்க மாட்டோம். அதே மாதிரியான சமையலை தான் நம்ம டெய்லியும் செய்யணும். வீட்டுல வந்து டெய்லி வந்து பகவானுக்கு நிவேதனம் படைக்கணும். நமக்கு எப்படியோ அதே மாதிரிதான் அவருக்கு படைத்து நாம் அதை உண்ண வேண்டும். ஸோ இதனுடைய மகத்துவம் என்ன என்பது நமக்கு தெரியும் இல்லையா? நாம் எல்லாருமே வந்து இவந்தோ நம்ம சாப்பிட்றது வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்து கிரெயின்ஸ், ஃப்ரூட்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மண்ணிலிருந்து தான் எல்லாமே வந்து உற்பத்தி ஆகின்றது. ஸோ அந்த மண்ணை வந்து நாம விழும் பொழுது எத்தனையோ சிறு சிறு ஜீவராசிகளை எல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளே அறியாமல் அழித்திருப்போம். அதே மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்தாலையும் சில ஜீவராசிகள் எல்லாமே மடிந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதை வந்து நம்ம சமைக்கும் பொழுது அது அந்த செடியிலேருந்து கட் பண்ணிட்டு வந்து வரும்பொழுது அங்கேயும் வந்து அந்த ஜீவனை வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா கட் பண்ணி தான் எடுத்துட்டு வரோம். ஸோ அதனால வந்து அந்த நான்வெஜ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான இதுல பார்க்கும்பொழுது அது ஒரு உயிரையே நம்ம கொன்று விட்டு எடுத்து வரும். ஆனா செடி கொடிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வெட்ட வெட்ட வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஸோ ஆனா இதுல வந்து பாவம் அமௌண்ட் பாத்தீங்கன்னாக்கா அதை விட இது ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கும் வந்து பாவம் உண்டு. அதனாலதான் நாம அதை வந்து அந்த பாவத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடையணும்னா அதை நம்ம படைக்கும் பொழுது வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைக்கும் பொழுது அவருடைய அந்த தெய்வ திருஷ்டியால பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாவங்கள் எல்லாம் விலக்கப்படுகின்றது. அதனால்தான் நாம் நிவேதனத்தை படைத்துதான் அதை நாம வந்து நம்மளுடைய உணவாக வந்து உண்ண வேண்டும். ஸோ அவ்வாறு வந்து நம்ம படைக்க பொழுது அதாவது பார்த்தீங்கன்னா உணவு வந்து நம்ம வந்து சமைக்கும் பொழுது அதை ருசி பார்த்து நம்ம சமைத்தோம் என்றால் அது வந்து பார்த்தீங்கன்னா இட் பிகம்ஸ் பொல்யூட்டட். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுல வந்து நம்ம வந்து எச்சில் பட்ட உணவாக அது மாறிவிடுகின்றது. ஸோ அது பொல்யூட் ஆகுது. என்டையர் ப்ரிப்பரேஷன் இஸ் பொல்யூட்டட். அது எச்சில் ஆகிறது நோ லாங்கர் கேன் பி ஆஃபர்ட். அதுக்கப்புறம் வந்து நாம பகவானுக்கு வந்து அதை ஆஃபர் பண்ண முடியாது. தோஸ் என்கேஜ் இன் டிடி வர்ஷிப்
எஸ்பெஷலி வீட்ல விக்கிரக வழிபாடு, அதுக்கப்புறம் கோயில்ல விக்கிரக வழிபாடு, இதுல வந்து சமையல்ல வந்து ஈடுபட்டு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாது. மஸ்ட் நோ திஸ் வெரி வெல் so that they may be saved from committing offenses in deity worship. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அபராதங்கள், அதாவது அந்த விக்கிரக வழிபாடுல இருக்கக்கூடிய அபராதங்கள்ல இருந்து நாம வந்து தப்பிக்கலாம். சோ நம்ம வந்து எந்த ஒரு சமையல் செய்தாலும் பகவானுக்கு செய்தா அது டேஸ்டா தான் வரும். அதுல நம்ம எதுவும் ருசி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தியோட நம்ம செய்யும் பொழுது எல்லாமே குவான்டிட்டி கரெக்டா வந்து நிக்கும். ஏன்னா அது அவர் சாப்பிட போறார் இல்லையா? அதனால வந்து அவருக்கு தேவையான உணவை நம்ம மூலியமா வந்து நாம ஒரு கருவியாக இருந்து அந்த சமையலை வந்து கண்டிப்பா செய்ய முடியும் இல்லையா? சோ அந்த ருசி எப்படி வரணும், எப்படி டேஸ்டா இருக்கணும்லாம் அவர் பார்த்துக்குவார். நம்ம வெறுமனே ஒரு கருவியாக இருந்து அந்த சமையலை வந்து நாம வந்து முடிக்க வேண்டும். கிச்சன் ஷுட் பி கன்சிடர்ட் as good as லார்ட்ஸ் ரூம். ஸோ அதாவது பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கணும். கிச்சனை கூட, அதாவது பாத்தீங்கன்னா சமையற்கூடம் கூட பாத்தீங்கன்னாக்கா சமையற்கட்டு நம்ம வந்து பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலமாகவே நாம் கருதி கொண்டுதான் நம்மளுடைய சமையலை நாம் செய்யணும். கிச்சன் ஷுட் பி கன்சிடர்ட் as good as லார்ட்ஸ் ரூம் அண்ட் நோபடி ஷுட் வேர் ஷூஸ். வீட்டுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செருப்பு போடக்கூடாதுன்னு நிறைய, அதுதான் ஐதீகமே. வெளியில இருக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ள வச்சிடுவோம் இல்லையா? ஈவன் பாத்ரூம் எல்லாம் நம்ம வில்லேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் வீட்டுக்கு வெளிப்புறமா தான் இருக்கும், வீட்டுக்குள்ள இருக்காது. ஆனா நம்ம இப்ப சிட்டில எல்லாம் இருக்கும்பொழுது இருக்கக்கூடிய அந்த சிறிய இடத்துல நம்மளால வந்து எல்லாத்தையுமே வெளியில அகாமடேட் பண்ண முடியாதனால நம்ம அது எல்லாமே அட்டாச் பாத்ரூமா நம்ம பண்ணிக்கிறோம். ஸோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நல்ல நல்ல இது கிடையாது. வெளியில தான் இருக்கணும். எது வெளியில இருக்கணுமோ அது வெளியில இருக்கணும், எது உள்ள இருக்கணுமோ அது உள்ள இருக்கணும். இந்த பாலிசியை வந்து அந்த காலத்துல வந்து நீட்டா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப நாம எல்லாமே வந்து we are become வெஸ்டர்னைஸ்ட்னால நம்ம அந்த கல்ச்சரை தான் நம்ம நிறையவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறோம் இங்க. அதுக்கப்புறம் வந்து அண்ட் ஷுட் நாட் வேர் ஷூஸ் இந்த கிச்சன். அது நுகர்ந்து சமைக்கும் பொழுது அதோட ஸ்மெல் கமகமான்னு வர்றதுன்னு நம்ம இழுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த உப்பு இருக்கா, காரம் இருக்கா, ஸ்வீட் சரியா போச்சா அப்படின்னு பாக்குறது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்யக்கூடாது. டாக்கிங் வித் இன் த கிச்சன், இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்டே. சமைக்கும் பொழுது எதையுமே பேசக்கூடாது. அந்த பேச்சினுடைய வைப்ரேஷன் அந்த உணவுலையும் போய் சேரும். அதனால சமைக்கும் பொழுது நம்ம வந்து பேசக்கூடாது. சோ அப்படி நீங்க பேசணும்னா கூட மந்திர ஜபத்தை வேண்டும் என்றால் சொல்லலாம். மந்திர ஜபங்களை நம்ம கேட்கலாம். சோ இது ஒண்ணுதான் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் வந்து வாட் இஸ் நெசசரி ஃபார் ப்ரிப்பேரிங் அண்ட் அபவுட் த லார்ட் டர்ட்டி டிஷஸ். அதாவது நம்ம கிச்சன்ல நம்ம சமைச்சுட்டே இருக்கும் பொழுது பாத்திரங்கள், அதாவது யூஸ் பண்ண பாத்திரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அப்பப்ப அதை அப்படியே கழுவி கழுவி நம்ம வந்து அதெல்லாம் பரப்பிக்க கூடாது. எதையுமே அழுக்கா இருக்கிறது எல்லாமே அங்க நம்ம சமைக்கும் பொழுது சேர்த்து வச்சுக்க கூடாது. அது எல்லாமே வந்து தனியா எடுத்துட்டு போய் சிங்க்ல அப்பயே கழுவ முடியலன்னா சிங்க்லயாவது நம்ம வந்து போட்டுறணும். நம்ம should not be brought back. அதை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கிச்சனுக்குள்ள எடுத்துட்டு வரக்கூடாது. If there is no place to wash them, then you should put it in the sink and wash immediately. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா அதை கழுவி நம்ம வந்து வச்சிடணும். ஹேண்ட்ஸ் should be always, எப்பவுமே வந்து ஒரு சிறு இப்போ ஒண்ணு செய்து கொண்டே இருக்கோம், அதுல வந்து நம்ம வந்து கையை வச்சு ஏதோ செய்யறோம்னாக்கா ஃபர்ஸ்ட் கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் இன்னொரு பாத்திரத்தையே நம்ம வந்து தொடணும். ஸோ அதனால வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் முறையில வந்து நிறையவே கிளீன்லினஸ் என்பது இருக்கணும். எவ்ரி திங் ஷுட் பி ப்ரிப்பேர்ட் வெரி கிளீன்லி அண்ட் பியூர். இது வந்து யாருக்குன்னா பிரபுபாதர் ஒரு டிவோட்டிக்கு எழுதின லெட்டர்ல இருந்து கொடுத்துருக்கக்கூடிய இதுதான். கிச்சன் ஷுட் பி வெரி நீட் அண்ட் வாஷ்டு ட்வைஸ் அ டே, 2 முறை. அதாவது காலையில எழும்போதும் அது கிளீனா இருந்து சமைக்கிறதுக்கு உதவணும். அதே மாதிரி நைட்டு நம்ம படுக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து சமைச்ச பிறகு கூட சமையல் அறை வந்து கிளீன் பண்ணணும், சுத்தமா இருக்கணும் எப்பவுமே. அதே மாதிரி எத்தனை முறை நம்ம சமைக்கிறோமோ அத்தனை முறை அங்க சுத்தத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பரிபாலிக்கணும். அங்கே ஓப்பன்டு நைஸ்லி அண்ட் ஸ்மியர்ட் வித் வாட்டர் அண்ட் கொப்பர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சாணத்தினால வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளீன் பண்ணணும். அண்ட் இஃப் யூ see கிச்சன் இமீடியட்லி யூ வில் ஃபீல் கம்ஃபர்டபிள். ஆனா அது அப்படி அந்த கிளீன்லினஸ் பார்க்கும் பொழுதே நமக்கும் சமையல் பண்ணணும்ன்ற அந்த ஆசை வரும். இட் இஸ் வெரி கிளென்ஸ்ட், be prepared, then offer to deity, then you take automatically your mind becomes cleansed. அதாவது பிரசாதத்தை நாம வந்து ஸ்வீகரிக்கும் பொழுது நம்ம மனசும் பாத்தீங்கன்னாக்கா பரிசுத்தம் ஆகின்றது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே நம்ம கிட்ட வந்து விலகுகின்றது. ஏனென்றால் அந்த பாவத்திலிருந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட உணவு அது. அதனால வந்து நம்ம அப்படிப்பட்ட உணவை நாம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம மனசும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்திகரிக்கின்றது. பாவப்பட்ட உணவை சாப்பிடும் பொழுது நமக்கு அந்த சுத்திகரிப்பு என்பது ஆகாது. அதனால்தான் நம்ம வந்து பகவானுக்கு எதை படைக்கணுமோ படைக்க முடியுமோ அத்தகைய உணவு மட்டும்தான் நம்ம வந்து
நாமளும் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். கீப்பிங் லெஃப்ட் ஓவர் பிரசாதம், இப்போ வீட்டுல வந்து நம்ம வந்து பிரசாதம் வந்து செய்யறோம். ஸோ அதை எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடக்கூடாது. ஸோ அதை ஆல்ரெடி வந்து பிரசாதமா இருக்கக்கூடிய அதுக்குன்னே ஒரு தனியா ஒரு ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த கண்டெய்னர் பொசிஷன், இப்போ ஒரு மினி ஃப்ரிட்ஜ் கூட வாங்கி வெறுமனே பிரசாதத்தை வந்து எடுத்து வைக்கிறது, அந்த மாதிரி அந்த இதுக்கு வந்து செப்பரேட்டா நம்ம வந்து செய்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு நார்மலான ஒரு உணவு வகைகள் லைக் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே நம்ம வச்சிருப்போம். மாவு, பால் இதெல்லாமே இருக்கும்ல, அதெல்லாம் பிரசாதமாக மாறத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடியது. அதோட சேர்த்து இந்த பிரசாதத்தை நம்ம வைக்கும் பொழுது இந்த பிரசாதமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரசாதமற்ற நிலைக்கு வந்து சென்றுவிடும். அதனால வந்து நம்ம அந்த பிரசாதத்தை அதுக்குள்ள வைக்க கூடாது. ஃப்ரிட்ஜ் எப்பவுமே வந்து கிளீனா வச்சுக்கணும் நம்ம. ஸோ if there is any food extra, then it should be kept separately. And if there is a separate refrigerator not within the kitchen, not having any offered foods, they should be also have a special refrigerator to leftover prasadam. அதாவது லெஃப்ட் ஓவர்ன்றதே வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் பிரசாதத்துக்கு மட்டும்தான் அனுமதி, நம்மளுடைய லெஃப்ட் ஓவர் உணவு வகைகள் கிடையாது. ஸோ அதாவது உணவை வந்து ஸ்டோர் பண்ணி நாம சாப்பிடக்கூடாது, அது நம்ம உடலுக்கும் வந்து நன்மை கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் சேவிங் ரெமினன்ஸ். ஸோ இது வந்து ஒருத்தருடைய பாஸ்ட் டைம் மாதிரி தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஐ பிளேஸ் a small stone bowl containing salt. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறு கப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உப்பு, ஒருத்தருக்கு வந்து நம்ம உணவு பரிமாறுகின்றோம் என்றால் அவர்களுக்கு உப்பு வைப்போம். இப்ப இலை போட்டு பரிமாறும் போது கண்டிப்பா அந்த இலையில ஃபர்ஸ்ட் வைக்கிறதே நம்ம உப்பு தான். ஆனா வந்து அவ்வாறு இல்லாம ஒரு பிளேட்ல இருக்கும் பொழுது வந்து நம்ம வந்து தனியா ஒரு கப்ல வைப்போம் இல்லையா, அது நமக்கு பழக்கம்தான். ஆனா அவ்வாறு வந்து நம்ம வைக்கக்கூடிய உப்பை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் ஸ்வீகரிக்கும் பொழுது அந்த மீதம் இருக்கக்கூடிய உப்பை நம்ம வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. ஸோ யாராவது உபயோகப்படுத்த இன்னொரு வாட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் நிறைய உப்பு இருக்குல்லன்ட்டு. ஸோ எப்பவுமே நம்ம வந்து அவங்களுக்கு தேவையானது வந்து சிறிதளவு வச்சுட்டு அந்த கப்பை அப்படியே விட்டுறணும். அதை எடுத்து மீண்டும் எடுத்து டஸ்ட்பினுக்கு தான் போடணுமே ஒழிய அதை வந்து நம்ம வந்து இன்னொரு தடவை நம்ம உபயோகப்படுத்துவதற்காக நம்ம அதை சேர்த்து வைக்க கூடாது. ஏனென்றால் அது எச்சில் பட்டதாக மாறிவிடுகின்றது. So observant ever noticed that what did and immediately rebuked me, calling me in as a yavana. அப்படின்னா யவனா மீன்ஸ் இன்ஃபீரியர் லிவிங் என்டிட்டி. அதாவது பாத்தீங்கன்னா ஞானமற்ற மூடத்தனமா இருக்கக்கூடியது, நமக்கு வந்து அஜ்ஞானத்துல இருக்கின்றோம் என்று. ஸோ கம்ப்ளைண்ட் அபவுட் அவர் வெஸ்டர்ன் ஈட்டிங் ஹேபிட் ஆஃப் சேவிங் ரெமினன்ஸ் ஆஃப் ஃபுட். மீதம் இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாம் நம்ம சேர்த்து வைக்கிறது தான் நம்ம எல்லாம் செய்கின்றோம் இல்லையா, அது எல்லாமே தவிர்த்துடணும். ஒரே நாள்ல முடியாது, அட்லீஸ்ட் போக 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 குறைச்சுட்டே வந்துடணும். இப்ப வந்து வாரத்துல 2-3 நாள் வைக்கிறத வந்து ஒரு நாளைக்கு, அதுக்கப்புறம் வந்து எதுவுமே இல்லாம. அதே மாதிரிதான் பூண்டு வெங்காயம் கூட பாத்தீங்கன்னாக்கா பூண்டை நம்ம ஃபுல்லாவே தவிர்த்திடலாம், எல்லாத்துலயுமே பூண்டு உபயோகப்படுத்துறது கிடையாது நம்ம வந்து. ஆனா வெங்காயம் இல்லாம நம்மள எல்லாராலும் சாப்பிட முடியாதுன்ற நிலைமை இல்லையா, நிறைய பேர் வீட்டுல வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஆனா ஸ்லோவா நம்ம வந்து அதை வந்து விட்டுற முடியும். வெங்காயத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொஞ்சமா தேங்காய் துருவலை போட்டாலே அந்த டேஸ்ட் வந்து தானா வந்துடும். ஸோ வெங்காயத்தை வந்து நம்ம வந்து தவிர்க்கணும். இரண்டுமே வந்து தாமசிக் இயல்பு உடையது. ஸோ நம்மளுடைய தாமசிக் இயல்பை வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டே போகும். அதனால வெங்காயத்தை வந்து நாம தவிர்க்க வேண்டும். நெக்ஸ்ட் மெயின்டைனிங் பியூரிட்டி, அதான் சுத்தி விசாரா, அதுதான் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போறது. இதை முடிச்சிட்டு நம்ம வந்து we will go to the அந்த இது பிபிடிக்கு போகலாம் நம்ம வந்து. ஓகே, ஸோ இந்த செஷன் படிச்சுட்டே போனோம்னா சரியா போயிடும். சுத்தத்தை நாம வந்து பரிபாலிக்கிறது, எப்பவுமே மெயின்டைன் பண்ணிட்டே போறது, அதை பத்தி நாம வந்து இப்ப பார்க்க போறோம். இஃப் யூ ஈட் எ லிட்டில் ஸ்டில் யூ மஸ்ட் வாஷ் இமிடியட்லி. அதாவது நம்ம வந்து ஸ்பூன்ல நம்ம சாப்பிட்டாலும் இல்ல எதையாவது ஒண்ணு தொட்டா கூட பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் வந்து கை அலம்பிட்டு தான் சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிட்ட பிறகு நம்ம கையில எதுவுமே வந்து அந்த உணவுனுடைய மீதமான எதுவும் எந்த பாட்டும் நம்ம கையில இல்லைன்னாலும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கையை கழுவணும். ஸோ இது 2 வேலையும் நம்ம கண்டிப்பா செய்யணும். ஸோ யூ மஸ்ட் லீவ் அப் டு த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் பிராமினிக்கல் லைஃப். எல்லாருக்குமே இது பொருந்தும். பிராமினாக பிறந்தவர்களுக்கு மாற்றம் கிடையாது, இது எல்லா உயிர் வாழிகளுக்குமே. தே ஷுட் லீட் தட் பிராமினிக்கல் லைஃப். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இஸ் கிளீன்லினஸ், சுத்தம். இன் யுவர் கண்ட்ரி தே ஹாவ் மெனி ஃபில்தி ஹேபிட்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரியை பத்தி சொல்றாரு. அங்க இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு லெட்டர் எழுதும்போது அதுக்கு ரிப்ளை தான் பிரபுபாதருடைய லெட்டர் டு லக்ஷ்மி நாராயணா, லாஸ் ஏஞ்சல்ஸ். அவங்க வந்து 1971 வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுக்கு ரிப்ளை வந்து நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம் இது. டோன்ட் வாஷ் ஆஃப்டர் ஈட்டிங். ஸோ பிராமணா டஸ் நாட் டூ லைக் தட். பிராமணர் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டார். அவர் கண்டிப்பா அவ்வாறு செய்தால் அவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏளனம் செய்வார்கள்.
அதனால வந்து எப்பொழுதுமே நம்ம சாப்பிட்டதுக்கு முன்னாடியும் கை அலம்பணும், அதே மாதிரி சாப்பிட்ட பிறகும் நம்ம வந்து அது நம்ம கையால முழுமையாக சாப்பிட்டோமா இல்லையான்றது பிரச்சனை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பூன்ல சாப்பிட்டா கூட எழுந்து நம்ம வந்து கை அலம்பிக்கணும். அந்த பிளேசஸ் தட் யூ ஈட் அட் மஸ்ட், அந்த நம்ம உட்காந்து சாப்பிட்ட இடத்தையும் நம்ம வந்து தொடச்சி எடுக்கணும். எஸ், அதாவது கொஞ்சம் நீர் தெளிச்சு நம்ம வந்து அதாவது கிளீன் பண்ணக்கூடிய பழக்கம் நம்ம இதுல உண்டு. ஸோ அந்த செயலை நம்ம கண்டிப்பா செய்யணும். A Brahmana's name is Sushi. Sushi means பாத்தீங்கன்னாக்கா சுத்தம் என்று பெயர். ஆக்சுவலி cleanliness, one who is clean. And in the toilet washroom and room, toilet room, wash with water and wash with your hands with soap. அதாவது நம்ம வந்து டாய்லெட்டை நம்ம கழுவுனா கூட கழுவிட்ட பிறகு மீண்டும் நம்ம வந்து சோப்பை போட்டு மறுபடியும் வந்து நம்ம கையையும் நம்ம வந்து கிளீன் பண்ணிக்கணும். தென் வாஷ் ஃபீட், ஃபேஸ் அண்ட் மவுத், அதாவது முகத்தையும் அதே மாதிரி நம்முடைய காலையும் நம்முடைய வாயையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா வாஷ் பண்ணணும். யுவர் க்ளோத் மஸ்ட் பி வாஷ் டெய்லி. டெய்லி நம்ம போட்டிருக்கக்கூடிய துணியை வந்து அன்றாட துணியை நம்ம வாஷ் பண்ணிடணும். எஸ்பெஷலி எனி க்ளோத் யூஸ்ட் டு ஸ்லீப் இன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம படுக்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய, அதாவது நம்ம நைட்ல படுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம போட்டுக்கொள்ளக்கூடிய அந்த உடை வந்து திரும்பி வந்து நம்ம ரியூஸ் பண்ணக்கூடாது. அதை வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ரியூஸ் பண்ணணும். வாஷ் ஹேண்ட்ஸ் அண்ட் டேக் த ஐட்டம் செப்பரேட்லி. ஸ்ரீல பிரபுபாத் finished eating. இதுவும் இன்னொரு பாஸ்ட் டைம் தான். ஸோ பிரபுபாத் வந்து இப்போ நியூ டெல்லியில ஸோ ஈட்டிங் எ லிட்டில் பிரசாதம் அண்ட் ஆஸ்க்டு மீ டு டேக் ஹிஸ் பிளேட். அதாவது அவர் வந்து சொன்னாரா இந்த பிளேட்டை நீ எடுத்துட்டு போலான்ட்டு. இது வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்தன் வந்து நம்ம பிரபுபாதருக்கு வந்து சேவை புரிந்தது, உணவு பரிமாறக்கூடிய சேவையை செய்யும் பொழுது இந்த உரையாடல் வந்து நிகழ்ந்ததை வந்து இங்க வந்து எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அலாங் வித் த பேஸ்கெட் ஆஃப் ஃப்ரூட், யாரோ ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட் நிறைய வந்து பாத்தீங்கன்னாக்கா பழங்களை எடுத்துட்டு வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த டவுன் இந்த டெம்பிள் த ஃப்ரூட் வாஸ் டு பி கிவன் டு த டீட்டிஸ், அதை வந்து பகவானுக்கு நிவேதனமாக வழங்கணுன்றதுக்காக தான் வச்சிருந்தாங்க. அண்ட் ஸ்ரீல பிரபுபாதா வாஸ் டு பி வாஷ்ட் ஆஃப் அண்ட் கிளீன்ஸ்டு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த பிளேட்டையும் நம்ம அவர் உண்ட அந்த பிளேட்டையும் நம்ம வந்து கழுவணும், அதே மாதிரி இதையும் வந்து எடுக்கணும். ஸோ பிக்கிங், ஒரு கையில வந்து அவர் சாப்பிட்ட பிளேட்டையும் இன்னொரு கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா கூடையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் எடுத்துக்கிறாரு. அதை பார்த்த பிறகு பிரபுபாதா இம்மீடியட்லி வந்து நிறுத்தினார். ஸோ he pointed out that plate வந்து பாத்தீங்கன்னாக்கா எச்சில், அதை தொட்ட நாமளும் பாத்தீங்கன்னாக்கா அந்த தன்மையில இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம கையை அலம்புற வரைக்குமே நம்ம அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எச்சில் பட்ட மாதிரி தான். அதோட வந்து இந்த அதாவது இனிமேதான் நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைக்க போகக்கூடிய அந்த பொருட்கள் இருக்கு, உணவு பொருட்கள், அது ரெண்டுத்தையுமே நம்ம எடுத்துப்போம், அதுவும் வந்து எச்சல் பட்டதாகிவிடும் என்று அவர் வந்து சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா having been eaten from was dirty, இது வந்து dirty, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அழுக்கு. So I had picked it up, contaminating myself by touching it. நம்மளும் வந்து அதோட dirt ஆவறோம் இல்லையா? And then I touched the fruit to be offered to the deity. He told me to wash my hands and take the items separately. ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துமே வச்சுட்டு கையை அலம்பிட்டு ஃபர்ஸ்ட் இந்த தட்டை எடுத்து போய் அதை வச்சுட்டு அதை அலம்பிட்டு கையை அலம்பிட்டு அப்புறமா வந்துதான் இந்த ஃப்ரூட்ஸை எடுக்கணும்னு சொல்றத வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அப்படின்னா பேசிக்கலி இனிமே அதாவது சுத்தமா இருக்கிறத வந்து அசுத்தமா தன்மை இருக்கக்கூடியதோட நம்ம என்றைக்குமே வந்து கலக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து. எச்சில் என்பது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அசுத்தம் தான், கண்டாமினேட்டட் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டாமினேட்டிங் ஒன்ஸ் க்ளோஸ் வித் அ டர்ட்டி ஹேண்ட், அதாவது நம்ம வந்து சாப்பிட்டுட்டே இருப்போம், ஸ்பூன்ல தான் சாப்பிட்டுட்டு இருப்போம், யாராவது சட்டன் வந்துட்டா நம்ம உடனே நம்ம கையும் எச்சில் தான் சொல்லியிருக்காங்க, ஸ்பூன்ல சாப்பிட்டா கூட அது எச்சில் பட்டது தான், கையை அலம்பிட்டு தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எழணும். ஸோ இங்கே இது ஒரு பாஸ்ட் டைம் மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர் டேக்கிங் லஞ்ச் பிரசாதம், பிரபுபாதா பார்த்தீங்கன்னாக்கா அவர் மத்தியானத்துல கொஞ்சம் ஓய்வெடுறதுக்காக அவருடைய ரூம் போகும்போது இவங்களுடைய ரூமை வந்து கடந்து போயிருக்கார், இந்த டிவோட்டிஸ் உடைய ரூம். ஸோ ஐ வேர் இன் த சர்வன்ட்ஸ் ரூம் டேக்கிங் அவர் லஞ்ச், உணவு சாப்பிட்டுனே இருந்தோம். ஆஸ் ஹி கேம் இன் வி ஆஃபர்ட் அவர் ஒபேசன்சஸ், அதை சாப்பிட்றத விட்டுட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து பாத சேவனை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு நமஸ்காரத்தை செய்கிறார்கள். ஐ வாஸ் சிட்டிங் ஆன் த ஃப்ளோர் ஈட்டிங் ஃப்ரம் த பவுல் வித் எ ஸ்பூன் அண்ட் and as I knelt back I put the spoon down, ஸ்பூனை வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே விழுந்ததுனால and rested my hand on the knee, அதாவது முட்டி மேல என்னுடைய கை வந்து வச்சேன். Immediately Srila Prabhupada looked at me and said, you are eating and then, அதாவது நீ சாப்பிடுறோம் அதே மாதிரி இந்த எச்சில வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த துணி மேல வந்து நீ தொட்டுன்னு இருக்க. அவரும் பாத்தீங்கன்னா அவருடைய ஆக்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் செய்து காட்டுறாரு வந்து. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தொட்டு காட்டும் போது அப்புறமா தான் இவருக்கு புரியறது, ஓகே மை ஹேண்ட் இஸ் டர்ட், ஈவன் தோ என்னுடைய கையால நான் உணவு சாப்பிடலனாலும் ஸ்பூன்ல சாப்பிட்டாலுமே இட் இஸ் கன்சிடர்ட் ஆஸ் எ டர்ட் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஆச்சமனம் நம்ம சாமானியமா வந்து பூஜைகள் செய்யும்போது
ஒரு தீர்த்தத்தை வாங்கி கொண்டோம் இல்லையா, அதுதான் வந்து 3 டைம். அது அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நமன்னு சொல்லுவாங்க சில பேரு. ஸோ அவங்களுடைய மந்திர ஜபங்கள் அது அவங்கவுங்களுக்கே. ஆனா 3 முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கையை ஒரு வாட்டி அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து we will be able to take. இல்லைன்னா 3 வாட்டி கை அலம்பின பிறகு பாத்தீங்கன்னா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா will pour down. ஸோ இது ஆச்சமனம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஸ்வீகரித்தல். ஸோ ஒன் should perform ஆச்சமனா after coughing or sneezing. Or after sleeping, eating, drinking, bathing, dressing, spitting, or walking on a road, after urinating or passing stool, and after talking to chandalas and melechas. Melechas anaka inferior, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்ஃபீரியர் ஆன பிறப்பு, அதாவது தாழ்ந்த பிறப்பு அப்படிங்கிறது தான் வந்து மெலேச்சர்கள் என்று. சண்டாளர்கள் அவர்கள் இன்னும் மோசமானவர்கள். நெக்ஸ்ட் ஒன் ஷுட் பர்ஃபார்ம் ஆச்சமனா. 3 முறை நம்ம வந்து தண்ணி குடிக்கணும். எப்பொழுது என்றால் நம்ம இருமன பிறகு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சளியை வந்து நீக்கும் பொழுது, அதுக்கப்புறம் தூங்கி எழுந்த பிறகு, அதுக்கப்புறம் சாப்பிட்ட பிறகு, அதுக்கப்புறம் நீர் அருந்தின பிறகு, அதுக்கப்புறம் குளிச்ச பிறகு, அதுக்கப்புறம் வந்து உடை அணிந்த பிறகு, நம்ம வந்து ஏதாவது ஸ்பிட் பண்றோம் இல்லையா, அதை செய்த பிறகு, அப்புறம் வாக்கிங் ஆன் த ரோடு, நம்ம ரோடை வந்து கடந்த பிறகு, ஆஃப்டர் யூரினேட்டிங் அண்ட் பாசிங் ஸ்டூல், அதை கையெல்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் 3 முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒன் டைப் ஆஃப் கிளீன்லினஸ். ஆக்சுவலி நம்மள வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணிக்கக்கூடிய, நம்மளால இமீடியட்டா போய் குளிக்க முடியாது இல்லையா, அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். அண்ட் ஆஃப்டர் டாக்கிங் டு சண்டாலாஸ் ஆர் மெலேச்சாஸ், அதாவது கீழானவர்கள் எடுத்து பேசும்பொழுது, அதாவது இயல்பால், நாட் பை த பர்த். ஸோ இங்க வந்து பர்த் வச்சு எங்கேயுமே வந்து பிரபுபாதரோ இல்லை பகவானோ எங்கேயும் சொல்லல, அவர்களுடைய செயல்பாடுகள் தான். லைக் ஜெகாய் மாதாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா சண்டாளர்கள் அந்த இதுலதான் வந்து அந்த கேட்டகரி. அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம பேசும்போது கூட முடிச்சுட்டு வந்த பிறகு நம்ம வந்து முகத்தை கை கால அலம்பிட்டு நம்ம நீரை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆச்சமனத்தை நம்ம செய்ய வேண்டும். ஸோ தட் வி ஹாவ் டு கெட் பியூரிஃபைடுன்றதுக்காக. ஒன் ஷுட் ஆல்சோ பர்ஃபார்ம் ஆச்சமனா பிஃபோர் ஈட்டிங், ஸ்டடியிங் சாஸ்திரா, அதாவது சாஸ்திரங்களை படிக்கிறதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி செய்யறதுக்கு முன்னாடி. இது ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி செய்யும் போது நம்ம கண்டிப்பா செய்கிறோம் இல்லையா, வீட்டுல எந்த பூஜை செய்தாலுமே ஒரு பிராமணர் வச்சு செய்யும் பொழுது கண்டிப்பாக வந்து இதையெல்லாம் நம்ம வந்து செய்கின்றோம். சத் சுத்தி. நெக்ஸ்ட் வந்து 12 இம்பியூரிட்டிஸ். மனு சம்ஹிதா பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 12 விதமான அழுக்குகளை பற்றி இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற. A person must purify himself by cleansing the body with earth, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோப் ஆர் அண்ட் வாட்டர் ஆஃப்டர் ஹி கான்டாக்ட்ஸ் த ஃபர்ஸ்ட் 6 இம்பியூரிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கொழுப்பு, சீமன், பிளட், மேரோ, யூரின் ஆர் ஸ்டூல், இந்த 6ல எதையும் நம்ம வந்து தொட்டாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ஹாவ் டு கிளீன் அவர் பாடி. நம்ம வந்து பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து செய்யணும் ஆக்சுவலி. ஸோ ஃபேட்னா கொழுப்பு, அதாவது ஸோ ஏதாவது ஒரு அனிமல் ஏதோ ஒண்ணு நம்ம வந்து தொட்டுறோம் இல்லையா, ஸோ இறந்த பிறகு தெரியாம நம்ம வந்து அதை தொடுறது இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமன் என்பதும் தெரியும், விந்து. அதுக்கப்புறம் வந்து பிளட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரத்தம். மேரோ, அதாவது இந்த போன் மேரோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எலும்பு இந்த மாதிரி இது. அதுக்கப்புறம் வந்து யூரின், தெரியாம யூரினை வந்து நம்ம வந்து நம்ம நம்ம தொட வேண்டிய, அதாவது பாஸ் பண்ணும்போது வந்து நம்ம இந்த ஸ்டூலை யூரியனோ தெரியாம நம்ம வந்து மெரிச்சிட்டோமோ இல்ல வந்து தொட்டுட்டோமோனாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்மளுடைய உடலையே வந்து பாத்தீங்கன்னாக்கா சோப்பை வச்சு நம்ம வந்து நீராலையும் அந்த சோப்பாலையும் வந்து கிளீன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வாட்டர் அலோன் பியூரிஃபைஸ் அ பர்சன் ஆஃப்டர் ஹி கான்டாக்ட்ஸ் செகண்ட் 6 இம்பியூரிட்டிஸ். வெறுமனே நீர் மாத்திரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து நமக்கு பியூரிஃபிகேஷன் வந்து கொடுக்கின்றது. எதுனாக்கா இப்போ மூக்க சிந்தும் பொழுது அதை வந்து வெறும் கையை வந்து நம்ம வந்து அலம்பணும். பிளேகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல இருந்து தொண்டையில இருந்து வரக்கூடிய அந்த ஸ்புட்டம், அதுதான். நெக்ஸ்ட் டியர்ஸ், கண்ணுல இருந்து நீர் வர்றது, அந்த சமயம் அதை வந்து தொடச்ச பிறகு மீண்டும் வந்து தண்ணியால வந்து நம்ம வந்து அலம்பிக்கணும். பர்ஸ்பிரேஷன், அதாவது ஸ்வெட் வர்றது. பர்ஸ்பிரேஷன்னாக்கா நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்வெட்டிங் வருது இல்லையா, ஸோ அது வந்த பிறகு கூட நம்ம அதை தெரியாம, அதாவது ஸ்வெட் பண்ண நம்ம வந்து துடைக்கும் பொழுது மீண்டும் நம்ம கையை வந்து அலம்பிக்கணும். இயர் வேக்ஸ், காதுல இருக்கக்கூடிய அழுக்கை நம்ம எடுத்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா நம்ம கையை வந்து நல்லா கழுவணும். எக்ஸுடேஷன் ஃப்ரம் த ஐஸ், அதாவது கண்ணுல இருந்து அழுக்கு எடுத்த பிறகு கூட பாத்தீங்கன்னாக்கா கையை நம்ம வந்து அலம்பணும். அதர் கண்டாமினேட்டிங் ஏஜென்ட்ஸ் ஆர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா லோ அனிமல்ஸ் லைக் பிக்ஸ், டாங்கீஸ், டாக்ஸ் அண்ட் க்ரோஸ், இதெல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பை மிஸ்டேக் அவங்களோட இது ஜென்ரலா நாய்களோட நம்ம வந்து பழகிறோம் இல்லையா, ஸோ அந்த க்ரோஸ், ஆல்கஹால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டாக்சிகேஷன், உச்சிஷ்டா, அதாவது ஃபுட் ரெமினன்ஸ்,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா மீதம் இருக்கக்கூடிய உணவு, பர்த் ஆர் டெத் ஆஃப் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாராவது மரணம் எய்தி விட்டால் அவங்க அந்த கிரிமட்டோரியத்துக்கு போய் வர்றது, அதுக்கப்புறம் ஸ்மோக் ஃப்ரம் எ ஃபியூனரல் ப்ரே. ஸோ அதாவது அந்த கிரிமேஷன் கிட்ட போயிட்டு வரும்போது அந்த புகையால நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த புகை நம்ம மேல படும் பொழுது சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ், ஏதாவது ஒரு பாவப்பட்ட செயல் நம்மளே அறியாம தெரியாம செய்து விட்டால் அது பாவம் என்றால் அந்த இதை அதுல இருந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம குளிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் ஸ்நானத்துக்கு எடுத்துட்டு போறது. அதாவது பாத், டைப்ஸ் ஆஃப் பாத், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பார்த்திவ ஸ்நானா, வருண ஸ்நானா, அதுக்கப்புறம் ஆக்னேய ஸ்நானா, அடுத்து வாயவேய ஸ்நானா, திவ்ய ஸ்நானா, மந்திர ஸ்நானா, மானசிக ஸ்நானா, இத்தனை வகையான குளியல்கள் உண்டு, அதாவது ஸ்நானங்கள் உண்டு. பார்த்திவ ஸ்நானா அதுதான் வந்து நம்ம ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னாக்கா எர்த்தனாக்கா அதாவது இந்த பூமியில இருக்கும்பொழுது நம்ம இந்த சோப்பு போட்டு நம்ம அந்த மேல சொல்லியிருக்காங்க இல்லையா கிளியர் பண்றது, இங்க கொடுத்துருக்காங்க. அதாவது பாடி வித் எர்த்தனாக்கா ஆர் அதர் இஸ் த சோப், அதாவது அந்த குளியல் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் வருண ஸ்நானா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே நீரால வந்து நம்ம வந்து ஸ்நானம் பண்ணிக்கிறது. அதாவது எங்கேயாவது கஷேத்திரங்களுக்கு எல்லாம் போனா கூட நம்ம வெறுமனே நீர் அந்த முக்கி எழுறது, இப்ப கங்கா ஸ்நானத்துக்கு போனாக்கா வெறுமனே நீர்ல மட்டும் முழுகிறது, ஸோ வித்தவுட் யூசிங் எனி திங். அடுத்து ஆக்னேய ஸ்நானா, அதாவது யூசிங் ஆஷஸ் ஃப்ரம் எ சாக்ரிஃபிஷியல் ஃபயர், ஒரு யஜ்ஞங்கள் வந்து வளர்க்கும் பொழுது அந்த புகையிலிருந்து வர அந்த ஆஷஸ்னால வரக்கூடிய அந்த புகை எல்லாமே நம்ம மேல படியும் பொழுது அது வந்து ஆக்னேய ஸ்நானா அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து வாயவ்ய ஸ்நானா, அதாவது காட்டிங்கன்னா அது என்ன சொல்றது, கான்டாக்டிங் ஏர் ஃபில்டு வித் டஸ்ட் ரேஸ்ட் பை த கவுஸ், அதாவது நம்ம பசுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மண்ணை வந்து பாத்தீங்கன்னாக்கா இது பண்ணும்பொழுது அந்த அந்த காற்றுல கலந்து வரக்கூடிய அந்த மண்ணோட சேர்ந்து வரக்கூடிய அந்த ஸ்நானம், அது பேசிக்கலி ஸ்நானம் என்று சொல்றதை விட அந்த காற்று பலமாக அடிக்கும் பொழுது நம்ம உடல்ல வந்து நிரம்புறது பாத்தீங்கன்னாக்கா அதுவே வந்து வாயவே ஸ்நானம் அப்படின்றது. ஆனா அந்த காற்று எதனால வரணும்னாக்கா நம்ம பசுக்கள் வந்து தன்னுடைய காலால் வந்து பாத்தீங்கன்னாக்கா மண்ணை வந்து அது இழுக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த டஸ்ட் காத்து பலமா அடிச்சதுனாக்கா அதனால வரக்கூடிய ஸ்நானம். நெக்ஸ்ட் திவ்ய ஸ்நானம் பாத்தீங்கன்னாக்கா டேக்கிங் அன் எதீரியல் பாத் இன் த ரெயின் தட் ஃபால்ஸ், அதாவது சூரியன் வந்து பிரகாசமாக இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மழை பெய்யும் பொழுது டைரக்டா அந்த மழையில போய் நின்று, ஃபார் எக்ஸாம்பிள் ரெயின்போ நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, ஸோ அது காலையில வந்து சூரியன் கிழக்குல உதிக்கும் பொழுது மழை வந்து பெஞ்சதுனாக்கா மேற்கு பக்கம் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வானவில்லை பார்த்துருப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா மேற்கு பக்கம் சூரியன் இருந்தால் அஸ்தமிக்கும் காலத்தில் மழை வரும்பொழுது சூரியனை நம்மளால பார்க்க முடிந்தால் அப்போ அதுக்கு எதிர் தரப்புல வந்து நம்ம வானவில்லை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட சமயத்துல போய் நாம அதுதான் திவ்ய ஸ்நானம், அந்த சமயத்துல போய் மழையில நின்று அந்த ஸ்நானத்தை நாம வந்து மேற்கொள்ளுதல். மந்திர ஸ்நானம், chanting appropriate verses while sprinkling oneself with water, அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பூஜை புனிஷ்காரங்கள் செய்யறோம்ல, ஒரு நிவேதனத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து செய்து பகவானுக்கு வந்து அர்ப்பணிக்கிறதுக்கு அதுக்கான மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றோம் இல்லையா, அது வந்து மந்திர ஸ்நானம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா மானசீக ஸ்நானம், நம்ம வந்து பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா பக்தி கொண்டு அவரை தியானத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து அவரை நினைத்து நம்ம தியான பயிற்சிகள் ஈடுபடுறது வந்து பாத்தீங்கன்னாக்கா மானசீகமான ஸ்நானமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆல் தீஸ் டைப்ஸ் ஆஃப் பாத் பியூரிஃபை த பாடி ஆஃப் கண்டாமினேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல் எப்பொழுதுமே கலங்கங்களோடு இருக்கிறது தான், டர்ட்டி தான் இந்த உடலே, அதாவது உள்ளேயும் அழுக்குதான் வெளியும் அழுக்குதான், ரெண்டு அழுக்கையுமே நம்ம கழுவணும். வெளியில இருக்கிற அழுக்க வந்து நீரால சோப்பால வச்சு நம்ம கழுவுறோம், அதே மாதிரி உள்ளுக்குள்ள இருக்க அழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி என்ற அந்த இதுல போகும்பொழுது நமக்கு தானாக அந்த அழுக்கு எல்லாமே வந்து கிளியர் ஆகுது. ஸோ ஹவவர் டெய்லி பாத் இஸ் யூஸ்வலி த வருண ஸ்நானா இல்லையா, அதாவது டெய்லி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நீரை விட்டு தான் நம்ம வந்து குளிக்கிறோம். மனு ஸ்டேட்ஸ் தட் த பெஸ்ட் ஆஃப் பாத் இஸ் த மானசீக ஸ்நானம், அதாவது மானசீகமான ஸ்நானம் தான் ஒருத்தருக்கு வந்து பெஸ்ட் ஹையஸ்ட் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கார். ஆனா அதற்கு நம்ம மனசு வந்து பக்குவ நிலையில இருக்கணும் இல்லையா, முழுமையாக பகவானிடத்தில் நம்ம மனதை சமர்ப்பித்தால் மட்டுமே அது மானசீக ஸ்நானமாக மாறும், இல்லை என்றால் அது வந்து டிஸ்ட்ராக்டடா தான், அஃபென்சஸ் தான், நம்ம வந்து அபராதங்கள் தான் நம்ம செய்வோம். நெக்ஸ்ட் கூர்ம புராணத்துல பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்லியிருக்காங்க, வித்தவுட் டேக்கிங் த பிரதஸ்நானா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரதஸ்நானம் என்பது காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாம வந்து குளிக்கணும். ஒன் ரிமைன்ஸ் இம்பியூர்,
அதாவது இந்த யாராவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்காம இருந்தாங்கன்னாக்கா கண்டிப்பா வந்து தே ஆர் இந்த இம்பியூர் ஸ்டேட், சுத்தமற்ற டர்ட்டி ஸ்டேட்ல தான் இருக்காங்கன்னு அர்த்தம். அண்ட் தே cannot perform any daily activities as a civilized person must perform. ஒரு நாகரிகம் அறிந்த மனிதன் அன்றாட செய்ய வேண்டிய செயல்கள் எதையுமே அவர்களால வந்து முழுமையாக செய்ய முடியாது. கரெக்ட். நாம வந்து சோம்பேறித்தனமா நம்ம என்னைக்காவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் யாருடைய வீட்டுக்கு நம்ம கெஸ்டா போகணும்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த சுச்சுவேஷனை நம்ம எல்லாமே அனுபவிச்சிருப்போம் இல்லையா? சோ ஒருத்தர் வீட்டுக்கு போகும்பொழுது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் நம்ம வந்து அமைத்திருப்போம். அங்கே எப்ப டைம் காலையில கிடைக்குதோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளுடைய குளிக்கக்கூடிய டைமும் நமக்கு கிடைக்கும். இஃப் யூ ஆர் லக்கி எனஃப் 6 மணிக்கு முன்னாடி நம்மளால குளிக்க முடிஞ்சா தட் இஸ் ரியலி கிரேட். ஆனா நிறைய பேர் இருக்கும்பொழுது நமக்கு கியூ. அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எல்லா செயல்களுமே ஒரு காலம் தாழ்த்தின வண்ணமா, எந்த செயலுமே வந்து நிறைவடையாத தன்மையை நம்ம பார்ப்போம். அதே நீங்க வந்து பிஃபோர் 6 o'clock வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிச்சு பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செலுத்தினீங்கன்னாக்கா அன்னைக்குடைய இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அற்புதமாகவே நடக்கும். அதாவது சோம்பேறித்தனம் பேசிக்கலி நம்மளை விட்டு போயிடும். சோ அந்த லேசினஸ், காலம் தாழ்த்தக்கூடிய அந்த தன்மை, அதாவது ப்ரொகாஸ்டினேஷன் சொல்லுவாங்க. சோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து தூரமாக விலகிக்கலாம். பத்ம புராணத்துல என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஒன் ஹூ டஸ் நாட் பேத் இன் த மார்னிங் இஸ் எ சின்னர். அதாவது யார் காலையில குளிக்கலையோ அவங்க வந்து பாவப்பட்ட மனிதர் அப்படின்னு சொல்லிது. சின்னர் ஃபிட் டு சஃபர் இன் ஹெல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நரகத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கஷ்டப்படுவதற்கான எல்லா குவாலிட்டிஸுமே இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த பத்ம புராணத்துல வந்து சொல்லியிருக்கிறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதஸ்நானா இஸ் கம்பல்சரி ஃபார் ஆல். அதாவது அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி நாம எழுந்து அந்த குளிக்கிற ஸ்நானம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் மேண்டேட்டரி. எல்லாருக்குமே இது எல்லா மனிதர்களுக்குமே காமனான வந்து எக்ஸப்ட் ஃபார் தோஸ் ஹூ ஆர் ஹில். யாராவது உடம்பு முடியாதவங்களுக்கு மட்டுமே அவர்களை தவிர்த்து வேற எல்லாருக்குமே இது வந்து மேண்டேட்டரி தான். இன்கேஸ் வேற வாட்டர் பாத் இஸ் நாட் பாசிபிள், ஒரு சூழல்ல வந்து நம்ம வந்து குளிக்கிறதுக்கே முடியாத ஒரு சந்தர்ப்பம் அமைந்து விட்டால் அட்லீஸ்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈர துணியோட நம்ம உடலையாவது நம்ம வந்து கிளீன் பண்ணிக்கணும். தட் இஸ் நாட் பாசிபிள், அட்லீஸ்ட் டேக் மந்த்ர பாத் அண்ட் மென்டல் பாத். அதெல்லாம் வந்து நம்மளால வந்து முடியலன்னாக்கா பகவான் மீது மானசீகமாக மந்திரஸ்தானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மேல வந்து தண்ணியை தெளிச்சுக்கிறோம் இல்லையா? சோ அதாவது குளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது தண்ணி தெளிச்சு மந்திரத்தை சொல்லிக்கிறோம் இல்லையா? அந்த வேலையாவது நம்ம வந்து செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜெனரல் கைட்லைன்ஸ் ஆன் பாத்திங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு நம்ம வந்து நம்மளுடைய ஸ்நானங்களை வந்து எவ்வாறு எடுத்து செல்லணும்ன்ற வந்து இங்கே பார்க்கின்றோம். எ பர்சன் ஷுட் பேத் டு பியூரிஃபை ஹிம்செல்ஃப். அதாவது எப்பெல்லாம் நம்ம கண்டிப்பா ஸ்நானம் பண்ணி ஆகணும்னாக்கா ஆஃப்டர் 6 had a bad dream. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாம்பத்தியத்திற்கு பிறகு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது கெட்ட ஒரு பாத்தீங்கன்னா கனவு வந்த பிறகு, ஷேவிங் அண்ட் தலை, அதாவது பாத்தீங்கன்னா ஷேவிங்கும் சரி, அதுக்கப்புறம் வந்து ஹேர் கட் பண்ண பிறகும் சரி, அதுக்கப்புறம் வந்து கட்டிங் த ஃபிங்கர் நெயில்ஸ் அண்ட் டோல் நெயில்ஸ். அதாவது குளிக்கிறதுக்கு முன்னாடிதான் இந்த டோல் நெயில்ஸ், அதாவது நகங்கள் எல்லாம் முதலே நம்ம கட் பண்ணிடணும். ஸோ அதை கட் பண்ணிட்ட பிறகு நம்ம குளிச்ச பிறகு கட் பண்ணோம்னாக்கா மீண்டும் ஒரு வாட்டி நம்ம வந்து குளிக்க வேண்டியிருக்கும். வாமிட் எடுத்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிக்கணும். அதே மாதிரி எவாக்குவேஷன்னாக்கா ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்து இம்மீடியட்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களை வந்து அந்த இடத்துல இருந்து ஒரு உயிர் வாழி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து வெளியேற்றுகின்றோம் என்றால் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிக்கணும். நெக்ஸ்ட் கோயிங் டு த, அதாவது அந்த இம்பாக்ட் நம்ம கிட்ட இருந்து போகணும். பேசிக்கலி எவாக்குவேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனடியாக அவர்களை அந்த இடத்துல இருந்து நீக்குதல், அதுதான் வந்து எவாக்குவேஷன். சோ அது அடுத்தவர்களுக்கும் கெட்டதாக இருக்கலாம், இல்ல அவர்களுக்கே கெட்ட சூழ்நிலையா இருக்கலாம். சோ அந்த கெட்ட சூழ்நிலை வைப்ரேஷனை வந்து நம்ம கண்டிப்பா மாத்தணும்னாக்கா அந்த இம்பாக்ட் இல்லாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் குளிக்கணும். நெக்ஸ்ட் வந்து கோயிங் டு த கிரிமட்டோரியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதுக்கு போறது, அதாவது தகனம் செய்யக்கூடிய இடத்திற்கு செல்கின்றோம் இல்லையா? அதாவது சுடுகாட்டுக்கு செல்வது. அண்ட் ஆஃப்டர் டச்சிங் எ டெட் பாடி, ஒரு இறந்த மனிதனுடைய உடலை வந்து தொட்ட பிறகு, அண்ட் எ விமன் இன் ஹர் மென்ஸ்ட்ரல் சைக்கிள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இட்ஸ் பெஸ்ட் யாராவது பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் இருக்கிறவங்களை வந்து நம்ம டச் பண்ணாக்கா பெட்டர் டு டேக் எ பாத். அண்ட் சண்டாலா, அதாவது அதாவது பாத்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு, கெட்ட சுபாமோடைய மனிதரை தொட்டாலும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிக்கணும். டெட் அனிமல் ஆர் இட்ஸ் ஃபேட் ஆர் போன்ஸ், அதாவது இறந்து போன ஒரு விலங்கு, அதனுடைய கொழுப்பு இல்லைன்னா அதனுடைய மூளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எலும்பு, அந்த எலும்பை தொட்டாலும் நம்ம போய் வந்து குளிக்கணும். டோன்ட் டேக் பாத் நேக்கட்,
அதாவது ஏதாவது ஒரு துணியை கட்டிட்டு தான், அதாவது பாத்தீங்கன்னா நீருக்கு கூட நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். அதுதான் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கவர் பண்ணியிருப்பாங்க, கவர் பண்ணி தான் குளிப்பாங்க. அதே மாதிரிதான் ஆண்கள் கூட அதே மாதிரிதான், அட்லீஸ்ட் அந்த இன்னர் வேறாவது போட்டுன்னு தான் குளிக்கணும். நம்ம வந்து கச்சா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கட்டிட்டு தான் குளிக்கணும்ட்டு. பிகாஸ் வி ஷுட் ஷோ ரெஸ்பெக்ட் டு த, அதாவது பர்சனாலிட்டி ஆஃப் த வாட்டர். அதாவது பர்சனாலிட்டி, கங்கை என்பது தான் பாத்தீங்கன்னாக்கா பர்சனாலிட்டி இல்லையா? ஸோ அது தாய் ஸ்தானத்துக்கு நம்ம வந்து சொல்றோம். ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மரியாதை வழங்கணும். அதனால குளிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா முழு அதாவது ஃபுல் உடம்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நேக்கடா வந்து குளிக்க கூடாது. சம்திங் ஷுட் பி கவர்ட் அவர் பாடி. ஸோ அவங்களுக்கு அதை வந்து வி ஷுட் பை ஷோயிங் தட் வி ஆர் ரெஸ்பெக்டிங் த வாட்டர் ஆல்சோ அப்படிங்கிறது வந்து. ஆஃப்டர் பேத்திங் இன் த மார்னிங் யூ மஸ்ட் கிளீன் யுவர் மவுத். சாரி, பிஃபோர் பேத்திங், குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிரஷ் பண்ணி நம்ம மவுத்தையும் டீத்தையும் கிளியர் பண்ணிக்கணும். அதுதான் தண்ட தாவனக. டியூரிங் எவாக்குவேஷன் விண்ட் யுவர் உபவிதா. இந்த எவாக்குவேஷன்னாக்கா ஒரு இடத்துல இருந்து சட்டுன்னு அவங்கள வந்து நீக்கிறது, அந்த தன்மை ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருந்து. அப்போ அட்லீஸ்ட் என்ன பண்ணணும்னாக்கா நம்ம வந்து காயத்ரி அதாவது த்ரெட், அந்த இது போட்டுருக்காங்க இல்லைங்களா? ஸோ பூணூல் போட்டிருக்கக்கூடிய அந்த காயத்ரி த்ரெட் வந்து அட்லீஸ்ட் 2 times அரௌண்ட் யுவர் ரைட் இயர், அதாவது காது ரைட் வலது காதுல வந்து நம்ம as it remains pure when the rest of the body வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்பியூர் ஆனாலுமே அந்த காது வந்து காது கிட்ட இருக்க அந்த த்ரெட் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பியூரிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணும். ஃபார் ஆல் த ஹோலி தீர்த்தாஸ் இன்சைட் த ரிசைட் இன் த ரைட் ஹேர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏனென்றால் எல்லா புனிதமான தீர்த்தங்கள் எல்லாமே இந்த ரைட் ஹேர்ல தான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வலதுபுறமான காதுல தான் வந்து கண்டிப்பாக நிற்கும். அதனால எப்பொழுதுமே அந்த புனிதத்தன்மை வாய்ந்த அந்த அந்த த்ரெட்டை வந்து நம்ம வந்து இந்த வலதுபுற காதுக்கு நம்ம வந்து கட்டணும். A woman purifies herself during her menstrual cycle by bathing on the 4th day. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வருண ஸ்நானம், ஃபுல் தலை ஸ்நானம். ஆக்சுவலி 4th day, 3 நாள் முடிஞ்ச பிறகு 4வது நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தலை ஸ்நானம். எஸ், நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கல்ச்சர்ல வந்து டெய்லி கூட தலை ஸ்நானம் பண்ண வைப்பாங்க. ஆனா உண்மையிலே வந்து டெய்லி அந்த தலை ஸ்நானம் செய்யக்கூடாது பெண்கள் டியூரிங் த மென்ஸ்ட்ரேஷன் சைக்கிள். இட் ஹாஸ் மோர் இம்பாக்ட் ஆன் த இன்டர்னல் பாடி. அதனால வந்து 4th day பண்ணாலே போறோம். 4th day ஆர் 5th day வந்து தலஸ்நானம் பண்ணிட்டு தான் we should go and touch anything. எஸ், அந்த காலத்துல எல்லாம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ், பெண்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தனியாவே அவங்கள வந்து வச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைம்ல வந்து உடல் வந்து உபாதைகள் இருக்கும். அந்த உடல் உபாதைகளோட அவங்களுக்கு நிறைய சிரமத்தை நம்ம கொடுக்கூடாது. பிசிக்கலி பெண் வந்து பாத்தீங்கன்னாக்கா she will be weak when compared to a men. அதனால அந்த 5 days வந்து பாத்தீங்கன்னாக்கா we should give them some rest. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து தனியா வச்சிருப்பாங்க. ஒன் மோர் திங், அவங்கள தொட்டாலும் நாமளும் வந்து குளிக்கணும் இல்லையா? அவங்க அந்த நிலையில இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லாவற்றையும் தொடும்போது எல்லாத்தையுமே நம்ம வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ஸ்டில் ஐ ஹேட் சம் பிராமின் ஃப்ரெண்ட்ஸ் ஐ யூஸ் டு சி. அவங்க அம்மா எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தனியா உட்கார்ந்துருக்கும் போது அவங்க அப்பா தான் சமைக்கிறத நானே பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி பிராமின்ஸ் வீட்ல எல்லாம் இது வந்து ஒரு இதுவாவே நடக்கும். ஆனா நம்மள மாதிரி நார்மலான நான் பிராமினிக்கல் ஃபேமிலிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா there is no other option. பெண்ணே தான் சமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இருக்கின்றது. ஸோ a woman possessing a bad mind is purified by her menstrual flow. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல மென்ஸ்ட்ரல் சைக்கிளே என்னன்னாக்கா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எல்லாமே அது வந்து கிளியர் பண்ணிடும். அதனாலதான் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் எ விமன். ஸோ நாமெல்லாம் இப்பெல்லாம் ரீசெண்டா பாத்தீங்கன்னாக்கா யூட்ரஸ் ரிமூவல் ஆப்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துட்டு இருக்கு. அதனால எவ்வளவோ இம்பாக்ட் பெண்களுக்கு. ஸோ இந்த இஷ்யூ எல்லாமே இல்லாம இருக்கணும்னாக்கா நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமாக நம்ம உடலை வந்து கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஸோ டூயிங் சம் யோகாலாம் பிராக்டிஸ் பண்றது, இதெல்லாம் பண்ணோம்னாக்கா நம்ம உடல் ஆரோக்கியத்தை, அதே மாதிரி நம்ம உடலுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் உணவாக நம்ம கொடுக்கணும். தேவையற்றதெல்லாம் நம்ம உடலுக்கு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ ஃபார் லேடிஸ் டேக்கிங் பாத் அப் டு நெக், டெய்லி வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா கழுத்து வரதான், நமக்கு தலைமுடி வந்து பெருசா இருக்கிறதுனால வந்து டெய்லி வந்து தலை குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஸோ அதனால நமக்கு வந்து அந்த வெறுமனே இந்த நெக் வரைக்குமே எடுக்கிறதுனால மல ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம எப்ப வந்து ஃபுல் பாடி ஸ்நானம் எடுத்துக்கிறோமோ அது வந்து ஷீர ஸ்நானம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அட் திஸ் டைம் ஷி நீட் சஃபிஷியன்ட் ஆயில் டு ஸ்மியர் ஆன் த ஹெட். அதாவது நல்ல ஆயில் வச்சுட்டு பாத்தீங்கன்னாக்கா தலை ஸ்நானம். That is the direction of commentators.
ஸ்மிருதி சாஸ்திரத்திலிருந்து இது எடுக்கப்பட்டிருக்கின்றது. பாகவதத்துல 3வது கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா 23வது சாப்டர்ல வந்து 36வது பர்பட்ல வந்து இது சொல்லப்பட்டிருக்கின்றது. நெக்ஸ்ட் menstrual periods பாத்தீங்கன்னாக்கா அக்கார்டிங் டு த ஸ்மார்த்த விதி women cannot touch deity during நம்ம எல்லாமே பூஜை ரூமுக்கு கூட போக மாட்டோம். எஸ், பட் டெம்பிள்ல பாத்தீங்கன்னாக்கா இஃப் தேர் இஸ் விஸ்கான்ல பாத்தீங்கன்னாக்கா தேர் வேற எதுவும் டிடி வர்ஷிப்பை எப்பவுமே நிறுத்த முடியாது. ஸோ அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தே அலோவ் ஆக்சுவலி யாரும் இல்லைன்னா அந்த சேவை செய்வதற்கும் கூட பாத்தீங்கன்னாக்கா இஃப் தட் டிவோட்டி இஸ் பிராக்டிஸ் டு டூ த டிடி வர்ஷிப் அவங்கள வந்து அவங்க அலோவ் பண்றாங்க ஈவன் ஃபார் த cooking actually. So Srila Prabhupada letter to Amsu Vrindavan August actually should not be stopped. DT worship நம்ம எப்பவுமே வந்து நிறுத்தக்கூடாது. ஸோ அதனால வந்து அதுக்காக வந்து இது இஸ் அ நேச்சுரல் இல்லையா, அதனால வந்து நேச்சுரலா இருக்க படைக்கப்பட்டது நாம் எல்லாருமே அந்த விதத்துல தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம் இந்த பிரபஞ்சத்துல. அந்த இயற்கையை வந்து நம்ம வந்து மாற்றி அமைக்க முடியாது. ஸோ அதனால டிடி வர்ஷிப்பு கூட பாத்தீங்கன்னாக்கா அலோவ் பண்ணுவாங்க. இன் ஜென்ரலா நம்ம வீடுல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் 5 days we will not allow to do anything இல்லையா, still we follow that is good. ஏன்னா நமக்கு உடல் எல்லாத்துலயுமே வீக்னஸா இருக்கும் பொழுது so we need to have some strength to do all the work இல்லையா. ஸோ அந்த பியூரிட்டியும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். எஸ், இந்த மாதிரி இம்பியூர் பண்ணிட்டுமேன்னு ஒரு ஃபீலிங்கும் நமக்கு வரும். நல்ல சக்தியோடு இருக்கும்பொழுது நம்மளுடைய சேவையை நம்ம வந்து செய்யலாம். சக்தியற்ற தன்மையில இருக்கும்பொழுது அந்த இம்பாக்ட் அந்த வைப்ரேஷன் எல்லாமே அந்த டிடி வர்ஷிப்லயும் இருக்கும். அதனால நமக்கு அந்த சுத்தி இருக்கக்கூடிய வைப்ரேஷன்லயும் நமக்கு இம்பாக்ட் வரும். அதனாலதான் நம்ம அதை செய்ய வேண்டான்ட்டு. சோர்சஸ் ஆஃப் வாட்டர், டிஃபரெண்ட் சோர்சஸ் ஆஃப் வாட்டர் ஹாவ் டிஃபரெண்ட் பவர்ஸ் டு கிளீன். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தண்ணீர் எந்த இடத்துல இருந்து வருகின்றதோ அதற்கேற்ற நம்மளுடைய பியூரிஃபிகேஷன் ப்ராசஸும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு மேன்மையானது என்பதை நம்ம வந்து கம்பேரிட்டிவா இங்க வந்து பார்க்கலாம். கிரேடிங் ஆஃப் வாட்டர் அக்கார்டிங் டு த சோர்ஸ். ஸோ இந்த ஸ்நானம் பண்ணா ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கங்கா ஸ்நானம் தான். கங்கா அண்ட் யமுனை ஸ்நானத்துல நம்ம வந்து தட் இஸ் த ஹையஸ்ட் ஸ்நானம். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு தீர்த்த யாத்திரை செல்லும் பொழுது அந்த கோயில்ல இருக்கக்கூடிய குளத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தலை முக்கி நம்ம எழுறது வந்து செகண்ட் லெவல் ஆக்சுவலி. தட் இஸ் த நெக்ஸ்ட் லோயஸ்ட் லெவல். அதுக்கடுத்து வந்து ரன்னிங் வாட்டர், கடல்லயும் நம்ம குளிக்கலாம், இல்ல நதியிலையும் வந்து ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய நதி ஆர் கடல்ல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்நானம் பண்ணலாம். தட் இஸ் தேர்ட். அதுக்கப்புறம் ஒரு குளம், குட்டை இந்த மாதிரி இதுல வந்து குளிக்கிறது. அதுக்கப்புறம் வாட்டர் ஃபால்ஸ், நீர்வீழ்ச்சி. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுல வந்து கிணத்துல அதையும் மீறி பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கெட்ல 2 பக்கெட் தண்ணி எடுத்து வச்சு குளிக்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் லோ லெவல் வந்து கிளீன் வாட்டர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிணத்து தண்ணி, அதுக்கப்புறம் வந்து இது நீர்வீழ்ச்சி, அதுக்கப்புறம் வந்து குளம், குட்டை, அதுக்கப்புறம் ரிவர் ஆர் சி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மையானது வந்து தீர்த்த யாத்திரை செல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்ல வந்து நம்ம வந்து குளிக்கிறது. அதுக்கப்புறம் ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா கங்கை நீர். இதுதான் வந்து இந்தந்த இடத்துல இருந்து வரக்கூடிய நீர்ன வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மையான ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஸ்நானம் அப்படிங்கறது வந்து நாம எடுத்துக்கிறோம். ஹவுஸ் ஹோல்டர் ஷுட் பாத், எத்தனை முறை வந்து பாத்தீங்கன்னாக்கா குளிக்கணும்ன்றத பத்தி இங்க சொல்லப்பட்டிருக்கின்ற ஸ்நானம் என்பது. இந்த கிரகஸ்தனா இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2 முறை, காலையில ஒண்ணு, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து வனப்பிரஸ்தன் பாத்தீங்கன்னாக்கா ஷுட் பி, அவரும் அதே மாதிரிதான். அதுதான் பிரதார் மத்தியாகனோ ஸ்நானம் வனப்பிரஸ்தா கிரகஸ்தயோ அப்படிங்கறது வந்து சாஸ்திரங்கள் மத்திய லீலா சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுக்கப்பட்டிருக்கு. சன்னியாசி 3 முறை ஸ்நானம் பண்ணணும். பிரம்மச்சாரி 1 முறை எடுத்தாலே போறோம். whenever a person is not able to bathe in water, he can bathe by chanting the Hare Krishna மகா மந்திரம். ஸோ அட்லீஸ்ட் அந்த மந்திரத்திலேயாவது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதையே ஒரு குளியலா நினைச்சிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்யலாம். Follow the hygienic principles prescribed in the Vedic rules. யவனா ஆர் மெலேச்சா மீன்ஸ் அதாவது கீழான பிறப்பு அப்படிங்கிறது வந்து whether one lives in India or outside of India is called as யவனா ஆர் மெலேச்சா if he does not follow the Vedic principles. வேத சாஸ்திரங்கள் என்ன சொல்லி இருக்கின்றதோ அதை பின்பற்றாதவன் வந்து பார்த்தேனாக்கா இழிவான பிறவியை அந்த பிறவியை சார்ந்தவன் என்பதை வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். One who does not actually follow the hygienic principles prescribed in the வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா சுகாதாரமான முறைகள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து யார் வந்து ஃபாலோ பண்ணலையோ டு மெனி அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வியாதிகளுக்கு எல்லாமே வந்து ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். Because the students in Krishna conscious movements are advised to follow the basic principles, they are naturally become hygienic. அதாவது அவங்க சுத்தமாகறதுக்கான வாய்ப்பு வந்து
அறியும். நம்ம யார் ஒருவனே கடவுள் உணர்வில் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி நம்ம உள்ள சுத்தமும் ஏற்படும். அதே மாதிரி வெளிப்புற சுத்தமும் நம்ம அதை செய்யாம நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்களுக்கே போக மாட்டோம். நமக்கே தானா அது வரும். உள்ளுக்குள்ள இருந்து பகவான் நமக்கு வழி நடத்துவார். அதர்வைஸ் வேர் இஸ் த ப்ரூஃப் தட் ஹி லவ்ஸ் கிருஷ்ணா? வாட் இஸ் த டிஃபிகல்ட்டி ஆஃப் என்ஃபோர்சிங் திஸ் ரூல்ஸ்? எதுக்கு இந்த ரூல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும்னாக்கா, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம உடல் சுத்தமாகணும், மனசு சுத்தமாகணும். அப்பொழுதுதான் நம்ம செய்யக்கூடிய பக்தியும் வந்து பூர்ணம் அடையும். ஸோ அந்த பூர்ணத்துவம் அடையணும்னா இதெல்லாம் கிளீன் இல்லாம நம்ம பக்தி செலுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் தான் ஏற்படும். ஸோ தே ஆர் த ரூல்ஸ் அண்ட் தே ஆர் சிம்பிள் ரூல்ஸ் தான் அண்ட் மஸ்ட் பி ஃபாலோட். இதெல்லாமே சிம்பிள் தான். குளிச்சு நீட்டா செய்யறது எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இதுதான். One must be prepared to follow the rules of Krishna. Otherwise, where is the proof that he loves Krishna? இது ஸ்ரீல பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் அனிருத்ரா என்பவருக்கு வந்து எழுதிய லெட்டர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் எழுதியிருக்கக்கூடிய வரிகள் இது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து பார்த்து வைஷ்ணவ கிளீன்லினஸ் பத்தி. சேம் திங் தான் எங்கேயும் இருக்கு. பிக்கிங் அப் த பிளேட் இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதுவும் பார்த்தாச்சு. ஐ திங்க் இதெல்லாம் முடிச்சிட்டோம். நம்ம குளிக்கிறோம், அதாவது யமுனை, கங்கை இல்லைன்னா அதர் வேற ஏதாவது பாத்தீங்கன்னா புனிதமான நீர், தீர்த்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஏதாவது ஒரு நல்ல ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது, அதாவது புனித ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நீர் தேக்கங்கள்ல இருக்கிறது அந்த நீரால நம்ம வந்து ஸ்நானம் பண்ணிக்கிறது. கெனால் கால்வாயில வர்றது, பாண்ட் குளம் குட்டை, அதுக்கப்புறம் வாட்டர் ஃபால் நீர்வீழ்ச்சி, நீர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாட்டர் ஃப்ரம் வெல் கிணத்துல இருந்து நீர், அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான நீர். இதுதான் நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். இதுவும் படிச்சாச்சு. நம்ம பர்சனல் சாதனா, பிரீச்சிங் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இதுவும் பார்த்தாச்சு, படிச்சாச்சு. ஐ ஸ்ட்ரெஸ் ஆன் கிளீன்லினஸ். பிரபுபாதர் சொல்றாரு, ஐ ஸ்ட்ரெஸ் ஆன் திஸ் கிளீன்லினஸ் வெரி மச். எதுக்கு பகவான் நம்ம சாரி பிரபுபாதர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்தத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் பண்ணி தான் சொல்றாரு. இஃப் தே கீப் அன்கிளீன், யாராவது வந்து அழுக்கா இருந்தா ஐ சாஸ்டைஸ் தெம் லைக் எனிதிங். அவங்கள வந்து நல்லா அதாவது பாத்தீங்கன்னாக்கா திட்டுறதோ அவங்கள வந்து அந்த அந்த செயலை வந்து செய்து முடிக்கிறவர்களே அவர் விட மாட்டார். தே ஹாவ் லேர்ன்ட் திஸ் ஹார்ட். ஐ ஆல்வேஸ் சே கிளீன்லினஸ் இஸ் நெக்ஸ்ட் டு காட்லினஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் அங்க இருக்கக்கூடிய தெய்வாம்சத்திற்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் படியில இருக்கிறதே வந்து சுத்தம் தான். அதனாலதான் பிரபுபாதர் வந்து சுத்தத்தை பற்றி வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ், எனி அதர் டவுட்ஸ் நீங்க கேட்கலாம். நீங்க ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு.